Hi, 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 hello, welcome back to our channel Chennai Telugu. It's me Sravanthi. இன்னைக்கு நம்மளுடைய டாபிக் பேங்கிள் கலெக்ஷன். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிற ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ், வாட்டர் ட்ராப் பேங்கிள்ஸ் அண்ட் ரெயின்போ வாட்டர் ட்ராப் பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்து எல்லாரும் கூப்பிடுறாங்க. என்கிட்ட இருக்கிற இந்த ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். என்கிட்ட இருக்கிற பேங்கிள்ஸில் வந்து ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ்லேயே சின்ன கட்டு வருது, பெரிய கட்டு இருக்குது. அதே மாதிரி அதில் மல்டி கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்காக காமிக்கிறதுக்காகவே நான் பேங்கிள்ஸே போட்டுக்கல ஒரு கைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பெரிய கட்டு இருக்கிறது, சின்ன கட்டு இருக்கிறது ரெண்டுமே வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பெரிய கட்டு இருக்குது, இது வந்து சின்ன கட்டு. சின்ன கேப்லேயே வந்து டிஃப்ரென்ஸ் நீங்களே பாருங்கன்னா. ஸோ இந்த மாதிரி நமக்கு 2 டைப்ஸ் ஆஃப் பேங்கிள்ஸ் ஸ்ரீநகரில் கிடைக்குது. ஸோ அந்த ஷாப் பேர் வந்து நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஆக்சுவலி நாங்கள் வந்து இந்த சின்ன கட்லேயே நிறைய பேங்கிள்ஸ் வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குல்ல, லைட் கலர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பெரிய கட் பேங்கிள்ஸ். எல்லா கலரும் வாங்கி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சாரிக்கு ஒவ்வொரு பேங்கிள் அதுக்கு மேட்சிங் ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பரான பேங்கிள்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வந்து மல்டி கலர் பார்க்கலாம். ஐயோ பாக்ஸ் வரமாட்டேங்குதே. 3 டைப்ஸில் இருக்கிற மல்டி கலர்ஸ் பேங்கிள்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஒன்றா ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா எல்லோ, க்ரீன் அண்ட் பிங்க், இந்த 3 கலர் தான் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பேங்கிள்ஸ் பிங்க் அண்ட் க்ரீன், எல்லோ, இந்த 3 கலர்ஸ் தான் மிக்ஸ் ஆகிருக்கு. இது வந்து டார்க் கலரில் வந்துச்சு. டார்க் ப்ளூ, டார்க் எல்லோ, டார்க் ரெட்டு, இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் டார்க் கலரில் வந்து மல்டி கலர் வந்துச்சு. ஸோ டார்க் கலரில் மல்டி கலர் போடும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா, சூப்பராக இருக்குது பேங்கிள்ஸ். இதில் இன்னொன்று எல்லோ அண்ட் பிங்க் மிக்ஸ் ஆன கலரு. இது டபுள் கலர் தான் வந்துடுச்சு. எல்லோ கலர் அண்ட் பிங்க் கலர், இந்த 2 கலர் தான் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ என்கிட்ட இருக்கிற லைட் கலர்ஸில் வந்து லைட் பர்பிள் கலர், இது லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்கு. உங்களுக்கு கலர் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுவும் அவ்வளோ சூப்பராக இருக்கு. இன்னொரு லைட் கலர், இது வந்து லைட் ஆரஞ்சு கலர் மாதிரி வந்துச்சு. ஆரஞ்சு கூட இல்லை, ஒரு கனகாம்பரம் கலர் இருக்கும் இல்லையா, கனகாம்பரம் கலர் அந்த மாதிரி இருக்கு இந்த பேங்கிள். இன்னொரு லைட் கலர், இது வந்து ஹாஃப் ஒயிட் மாதிரி வந்துச்சு. இது ஒரு லைட் கலர். லைட் கலர்ஸ் முடிஞ்சிச்சு, மல்டி கலர் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம டார்க் கலர்ஸ் பார்க்கலாம். டார்க்ல பிங்க், ராணி கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் தான் இது. எவ்வளோ சூப்பராக ஷைன் ஆகுது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் டார்க் கலர். இது என்ன கலர்னே தெரியல, காஃபி கலர் மாதிரி வந்துருச்சு. மெரூன் கலர், டார்க் மெரூன் கலர் மாதிரி வந்துருச்சு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பேங்கிள்ஸ். நம்ம பர்பிளே வந்து லைட் பர்பிள் பார்த்தோம், இப்போ டார்க் பர்பிள். பர்பிள் கலரா? இது என்ன கலர்? இது ஏதோ ஏதோ ஒரு கலர். நம்ம போட்டு பார்க்கலாம். ஒன்னொன்னா பேங்கிள் போட்டு பார்க்கறதுக்கு என் கை வலிக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் டார்க் கலர், இந்த ப்ளூ கலர். ப்ளூ கலர் வந்துடுச்சு. ப்ளூனா என்ன ப்ளூ சொல்லுவாங்க? இது ராமா ப்ளூ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ளூ இது. பார்த்தீங்களா பேங்கிள்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் க்ரீன் கலர். நம்ம சாரிக்கு மேட்சிங்க்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பிளாக்கு க்ரீனு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். ஆக்சுவலி எனக்கு இங்கே என்ன ஆகுதுன்னா, விஸ்டம் டீத்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஞான பல்லு அப்படின்னு. அது பார்த்தா இந்த ஏஜில் வருது. எனக்கு இந்த சைடு எல்லாமே வந்து வீங்கிடுச்சு. தெரியல, இன்னும் வீடியோஸ் ட்ரீட்மெண்ட்காக போனோம். ஒரு 4-5 டேஸாக ரொம்ப பெயினாக இருக்குது. வீடியோஸும் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாகவே இருக்குது. இங்கே பெயின் 4 டேஸாக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தாங்க, ஒன்றுமே ஒர்க் ஆகலை. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்மளுடைய கலர், என்னோடய ஃபேவரட் கலர். எங்கள் அப்பாவுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் போல் எங்களுக்கு ஃபேவரட் ஆகிடுச்சு இந்த கலரு. எப்போ பார்த்தாலும் பட்டு சாரீஸ்க்கு இல்லை பாவாடை சட்டைக்கு இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கலர் தான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி வாங்கிடுவாங்க எங்கள் அப்பா. ஸோ அதனால் எனக்கும் இந்த கலர்னால் ரொம்ப ஃபேவரட். மோஸ்ட்லி என்கிட்ட இருக்கிற கலர்ஸ் எல்லாமே இந்த கலர் தான் இருக்கும். பேங்கிள்ஸ் போட்டு போட்டு கை வலிக்குது. என் ஊரில் எல்லாம் இந்த பேங்கிள்ஸ் கம்மியாக தான் கிடைக்குது 100 ருபீஸ்க்கு. பட் இங்கே பார்த்தா தான் வந்து 150 ருபீஸா பர் டசன். இந்த சின்ன கட்டு இருக்கிறது. அதே பெரிய கட்டு இருந்துச்சுன்னா அது 130 140 அந்த காஸ்ட் இருக்குது. என் ஊரில் இது 100 ருபீஸ். ஸோ இந்த பேக்கில் இருக்குது பில்லில். ஸ்ரீ ஃபேஷன் ஜுவல்லரி, 75 ரங்கநாதன் ஸ்ட்ரீட், டி நகர், சென்னை. ஃபோன் நம்பர் வேணும்னா 7200067264. இங்கே நாங்கள் வாங்கின பில்லுடைய அமௌண்ட் 2200. ஸோ பார்த்தீங்களே நம்மளுடைய ரெயின்போ பேங்கிள் கலெக்ஷன். ஸோ இதில் எல்லாத்தையுமே வந்து சில செட் 2 இருக்கும், சில செட் சிங்கிளாக இருக்கும். லேடிஸ்க்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினச்சிட்ருக்கேன். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. பாய் பாய்.